லவ் பேர்ட்ஸ். எங்கள் பேரன் பெங்களூரில் சஞ்சய், அக்ஷய்னு 2 பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில் இந்த லவ் பேர்ட்ஸ் இருக்குது. 3 லவ் பேர்ட்ஸு, இளம் காதல் பறவைகள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்ன ஒரு 2 லவ் பேர்ட்ஸு குஞ்சா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாங்க. அது அப்படியே வளர்ந்து ஒன்றோட ஒன்று இணைந்து இருந்து 3 முட்டைகள் போட்டன கொஞ்ச நாளைக்கு முன்ன. அந்த 3 முட்டைகளும் வெற்றிகரமாக பொரிஞ்சு அதிலிருந்து இந்த 3 லவ் பேர்ட்ஸும் வந்திருக்கு. இது கொஞ்சம் பெருசான உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பேரண்ட் லவ் பேர்ட்ஸ் எதுக்கு இந்த கேஜ்லேயும் இடம் இல்லை, இடம் அடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அதை திறந்து விட்டு அந்த 2 பேரண்ட் லவ் பேர்ட்ஸ் அது 2ஐயும் அனுப்பிட்டாங்க. அது பறந்து போயிடுச்சு. இப்போ அதனுடைய குஞ்சுகள் 3ம் இங்கே ஆனந்தமாக சுதந்திரமாக இருக்குது. அதுக்கு தண்ணி, அதுக்கு இறை, தீனி எல்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அது விளையாடுறதுக்கு ஏணி ஒன்று, லேடர் ஒன்று, இது பால்கனியில் வச்சுருக்காங்க. பால்கனியில் அது சுதந்திரமாக காற்றையும் வெளிச்சத்தையும் அனுபவிக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. இது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். பிபி இருக்கிறவங்க, மன உளைச்சல், மன இறுக்கம் இருக்கிறவங்க இந்த லவ் பேர்ட்ஸ் கிட்ட நின்று ஒரு 2-3 நிமிஷம் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, மன இறுக்கம், மன உளைச்சல் எல்லாம் பறந்தே போயிடும். அவ்வளோ அற்புதமான லவ் பேர்ட்ஸு. நீங்களும் பாருங்கள், ரசியுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். காட் பிளெஸ் யூ.